ஃபைட்டுக்கு போடுவாங்க டூப்பு. இதுதான் மட்டன் எலும்பு சூப்பு. அதுக்கு ஒரு குக்கர்ல ஆட்டு எலும்பு கறி, பொடியா நறுக்குன ஒரு வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சமா மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகாய், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். சூப்புக்கு தேவையான தண்ணி ஊத்தி தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி 4 விசில் வச்சு எடுத்தா இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற சூப்பரான சூப் ரெடி. குடிக்கும் போது கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கோங்க. இதை கண்டிப்பா நீங்களும் சமைச்சு பாருங்க, ருசிச்சு பாருங்க.